actual cough in an infant is uncommon. இன்ஃபென்ட்னா என்னது? ஸோ லெஸ் தென் 1 year இருக்கிற குழந்தைங்கள தான் நம்ம இன்ஃபென்ட்னு சொல்லுவோம். அந்த இன்ஃபென்ட்டுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக காஃப் இருக்கிறதுனா இம்மீடியட்லி கன்சல்ட் யுவர் டாக்டர், பிகாஸ் இட் கேன் மீன் சீரியஸ் இல்னஸஸ் லைக் ஆஸ்பிரேஷன், ரீஃப்ளக்ஸ், வூப்பிங் காஃப் எக்ஸெட்ரா. இன்னொரு டிப், ஒரு குழந்தை வந்து சடன் ஆன்செட்டாக இருமுறாங்க அப்படின்னா நெவர் டேக் இட் ஃபார் கிராண்டட். இட் குட் பி அ ஃபாரின் பாடி. இம்மீடியட்லி கன்சல்ட் யுவர் டாக்டர்.